நீ உன் சகோதரியை அன்பாக நடத்த வேண்டும். You have to treat your sister kindly. You have to treat your sister kindly. இதை நீ இப்படி பிடிக்க கூடாது. குழந்தைகள் பேனாவையோ அல்லது பாத்திரத்தையோ அல்லது ஒரு கருவியையோ தவறா பிடிச்சிருக்கும் போது நம்ம அவங்கள்ட்ட சொல்லுவோம், இதை நீ இப்படி பிடிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அது இங்கிலீஷ்ல you should not hold it like this. You should not hold it like this அப்படின்னு சொல்லலாம். பெட்டில் குதிக்காதே, நீ விழுந்து விடுவாய். Don't jump on the bed. You might fall off. Don't jump on the bed. You might fall off. கதவை லேசாக திறந்து வை. அதாவது கதவை முழுசா திறந்து வைக்கக்கூடாது, அதே சமயத்தில் முழுசா மூடக்கூடாது, லேசா திறந்து வை. அது இங்கிலீஷ்ல keep the door partly open. Keep the door partly open அப்படின்னு சொல்லலாம். தோள்களை தரையில் போடாதே. அதாவது பழத்தோள்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை குழந்தைகள்கிட்ட சொல்லுவோம். தோள்களை தரையில் போடாதே. அது இங்கிலீஷ்ல don't drop the peels on the floor. Don't drop the peels on the floor அப்படின்னு சொல்லலாம். மூக்கில் விரல் வைக்காதே. Don't put your finger in your nose. வாயில் விரல் வைக்காதே. Don't put your finger in your mouth. சுவரில் சாயாதே. Don't lean against the wall. Don't lean against the wall அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா don't lean on the wall. Don't lean on the wall அப்படின்னு சொல்லலாம். ஸ்விட்சை தொடாதே, இல்லை என்றால் ஷாக் அடிக்கும். Don't touch the switch or you may get an electric shock. Don't touch the switch or you may get an electric shock. எதிர்த்து பேசாதே, திரும்ப திரும்ப பேசாதே. Don't answer back. Don't answer back. Don't talk back. Don't talk back. உணவை வெடுக்கு வெடுக்கென விழுங்காதே, மெதுவாக சாப்பிடு. Don't gobble the food. Eat slowly. Don't gobble the food. Eat slowly. பல் துலக்கும் போது தண்ணீர் குழாயை திறந்து விடாதே. Don't leave the tap running while brushing your teeth. Don't leave the tap running while brushing your teeth. சாக்லேட் அதிகம் சாப்பிடாதே, சொத்து பல் வரும். Don't eat too many chocolates. You'll get cavities. Don't eat too many chocolates. You'll get cavities. உன் சட்டையை டக்கின் பண்ணு. Tuck your shirt in. Tuck your shirt in. மழையில் நனையாதே, சளி பிடித்துவிடும். Don't get wet in the rain. You'll catch a cold. Don't get wet in the rain. You'll catch a cold. கட்டர் பயன்படுத்தும் போது கவனமாக இரு, இல்லை என்றால் வெட்டிக் கொள்வாய். Be careful with the cutter or you will be hurt. Be careful with the cutter or you will be hurt. அதே போல உன் தம்பியிடம் அன்பாக இரு அப்படின்றது இங்கிலீஷ்ல be nice to your little brother. Be nice to your little brother அப்படின்னு சொல்லலாம். புகார் செய்வதை நிறுத்து. Stop complaining. Stop complaining. என் கையை பிடித்துக்கொள். Hold my hand. Hold my hand. அசையாமல் இரு. Hold still. Hold still. இந்த இடத்துல hold still அப்படின்றது don't move அப்படின்னு அர்த்தம். அதை பத்திரமாக பிடி. Hold it safely. Hold it safely. என்னை இறுக்கமாக பிடித்துக்கொள். Hold me tightly. Hold me tightly. கொசு உன்னை கடித்ததா? Did mosquito bite you? Did mosquito bite you? மெதுவாக செய், மென்மையாக செய். ஒரு செயலை குழந்தைகள் கொஞ்சம் ரஃபா பண்ணும்போது அவங்கள்ட்ட சொல்லலாம். Do it gently. Do it gently. இப்போதே செய். Do it right now. Do it right now. அதை நீயே செய், எனக்கு நேரமில்லை. Do it yourself. I don't have time. Do it yourself. I don't have time. உனக்கு எப்படி காயமானது? How did he get hurt? How did he get hurt? நீ அவனை காயப்படுத்தினாயா? Did you hurt him? Did you hurt him? உன் தம்பியை அடிக்காதே. Don't hit your little brother. Don't hit your little brother. மேசையிலிருந்து இறங்கு, இல்லை என்றால் நீ கீழே விழுந்து விடுவாய். Get off the table
or you might fall. Get off the table or you might fall. என்னிடம் அப்படி பேச உனக்கு எவ்வளவு தைரியம்? How dare you speak to me like that? How dare you speak to me like that? எவ்வளவு தைரியம் இருந்தால் என்னிடம் குரலை உயர்த்தி பேசுவாய்? How dare you raise your voice at me? How dare you raise your voice at me? என்னிடம் பேசாதே. Don't talk to me. Don't talk to me. இது ஒரு மிகப்பெரிய தவறு. மீண்டும் அதை செய்யாதே. It's a terrible blunder. Never do it again. It's a terrible blunder. Never do it again. இதை நீயே வைத்துக்கொள். Keep this to yourself. Keep this to yourself. உன்னுடைய நடத்தையால் நான் மிகவும் வருத்தமாக உள்ளேன். அதாவது குழந்தைகள் அவங்களோட பிஹேவியர் கொஞ்சம் ரூடாக இருக்கும்போது, தவறாக இருக்கும்போது நம்ம சொல்லலாம். I'm so upset with your behavior. I'm so upset with your behavior.